இது உங்கள் அப்சூடு சமையல் 2.0. இன்றைக்கி நம்ம டேஸ்டியான ஒரு ராகி பக்கோடா செய்ய போகிறோம். ராகி பக்கோடா எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு ராகி மாவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம மாவு ரெடி பண்ணிக்கலாம். ராகி மாவில் நான் ஒரு 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு நீல வாக்கில் வேணும்னா நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து பொடியாக கட் பண்ணிக்கிறேன், அப்போ தான் குழந்தைங்களாம் சாப்பிடுவாங்க, அதனால் அதை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் நம்ம கிள்ளி சேர்த்துக்கலாம். ஒரு 5-6 பூண்டு, 1 ஸ்பூன் சோம்பு, பூண்டை நல்லா தட்டிட்டு சேர்த்தா நல்லா ஃப்ளேவராக இருக்கும். ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, கொஞ்சமாக வேர்க்கடலை, இது வறுத்த வேர்க்கடலை தான் சேர்க்குறோம், இப்போ தான் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் சூடான எண்ணெய் ஒரு கரண்டி சேர்த்துக்கலாம். பக்கோடா நல்லா மொறுமொறுன்னு நல்லா சாஃப்டாக இருக்கும். அது கூடவே நம்ம கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் வந்து ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பில் எல்லாமே நம்ம சேர்த்துட்டோம். இப்போ நம்ம இதை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். தண்ணி சேர்க்காமல் ஃபஸ்ட்டு நம்ம எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கணும். இப்போ நல்லா மாவை நல்லா கலந்துட்டோம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம மாவு பிசைஞ்சுக்கலாம். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நம்ம மாவு பிசைஞ்சுக்கணும். இப்போ மாவு நம்ம ரெடி ஆகிடுச்சு. இந்தளவுக்கு நம்ம கொஞ்சம் கெட்டியாக தான் பனைஞ்சிக்கணும். ஏன்னா தண்ணி அதிகம் சேர்த்துட்டோம்னா எண்ணெயில் வேகிறதுக்கு லேட் ஆகும். இது மாதிரி நம்ம பிடிச்சோம்னா பிடிக்க வரணும், உதுத்து விட்டால் உதிரணும். அந்தளவுக்கு நம்ம மாவு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம். இப்போ நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா எண்ணெய் சூடானதும் நம்ம கலந்து வச்சுருக்க மாவை இந்த மாதிரி கிள்ளி போட்டுக்கலாம். பக்கோடா ஒரு பக்கம் வெந்துருச்சு, நம்ம இன்னொன்று பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். ராகி பக்கோடா பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேகிறதுக்கு கடலை மாவு பக்கோடா விட லேட் ஆகும். அதனால் நம்ம நல்லா திருப்பி விட்டு பொரிச்சு எடுத்துக்கணும். பக்கோடா ரெடி ஆகிடுச்சு. அந்த சவுண்டெல்லாம் அடங்கிடும். அந்த பொரியறதெல்லாம் ஸ்டாப் ஆகிடுச்சுன்னா அவங்க பக்கோடா ரெடி ஆகிடுச்சின்னு அர்த்தம். அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து நான் பொரிச்சு எடுத்துக்கிறேன். நல்லா ஃப்ளேவராக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட ராகி பக்கோடா ரெடி ஆகிடுச்சு. இது மாதிரி ராகி பக்கோடா செஞ்சு பாருங்கள். ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா மொறுமொறுன்னு குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ராகி பக்கோடா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.